உங்ககிட்ட எந்த மாதிரியான லேப்டாப்ஸ் இருந்தாலும் சரி, அதில் ஃபஸ்ட்டு காமனாக வரக்கூடிய ப்ராப்ளமே இந்த சார்ஜர் ஒர்க் ஆகாமல் போகிறதா தான் இருக்கும். இதுக்காக ஆன்லைனில் சர்ச் பண்ணி ஏதாச்சும் சீப்பான சார்ஜர்ஸ் வாங்குறீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ், ஸ்லோவாக சார்ஜ் ஆகிறது, பேட்டரி சீக்கிரம் போகிறது அண்ட் ஈவன் உங்கள் மதர் போர்டில் கூட ஐசி ப்ராப்ளம்ஸ் வரலாம். இதுக்காக தான் ஒரு ட்ரஸ்டடான நல்ல சார்ஜர் வாங்கணும்னு சொல்கிறது. அப்படி நீங்கள் ஒரு நல்ல சார்ஜர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெக்கி பிராண்டோட இந்த ஒரு சார்ஜரை கன்சிடர் பண்ணுங்கள். இவங்க கிட்ட எல்லா பிராண்ட்ஸ்க்கான லேப்டாப் சார்ஜர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது லோ எண்ட் டு ஹை எண்ட் கேமிங் லேப்டாப்ஸ் வர லைக் 30 வாட்ஸ் டு 300 வாட்ஸ் வர எல்லா பின் டைப்ஸ்க்குமே சார்ஜர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் டெக்கியில் வாங்கக்கூடிய எல்லா லேப்டாப் சார்ஜர்ஸ்க்குமே 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது BIS அப்ரூவல். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு டெக்கின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டேரெக்டாக DM பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ லிங்க் என்னோட பயோலையும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க.